எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக வீடியோ பார்த்து ரொம்ப நாளாச்சு. பட் இப்போது அட் ப்ரெசண்ட் எல்லாருக்கும் என்ன தேவையோ அப்படி ஒரு அற்புதமான ஒரு வீடியோ. என்ன அப்படின்னா, கஷாயம் போடுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போது எல்லாருக்குமே கோல்டு, காய்ச்சல், த்ரோட் இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருந்துக்கிட்டு இருக்குது டியூ டு கிளைமேட் இல்லையா. ஸோ அதுலேருந்து எப்படி ஈஸியாக ரெக்கவரி ஆகிறது, வாட் எவர் இட் இஸ், ஆன்டிபயோட்டிக் எடுத்தாலும் சரி எடுக்கலைனாலும் சரி என்னவாக இருந்தாலும் இந்த காய்ச்சலும் சளியும் எப்படி இருக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் வரைக்கும் எல்லாருக்கும் ப்ரிசர்வ் ஆகிட்டே இருக்குது. அதுலேருந்து ஈஸியாக ரெக்கவரி ஆகிறதுக்காக ஒரு அற்புதமான கஷாயம் நம்ம குருஜி நமக்காக சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த கஷாயம் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போது கஷாயத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு அப்படின்னு பார்த்துருவோம். முதல்ல பாருங்கள், இது ட்ரை இன்க்ரீடியன்ஸு. ஓகே, இதெல்லாமே ட்ரை இன்க்ரீடியன்ஸ். இது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பவுடர் மாதிரி ரெடி பண்ணிக்க போகிறோம். பட் என்னென்ன அப்படின்னு பார்த்துருங்க. முதல்ல கோரியாண்டர் லீவ்ஸு, கோரியாண்டர் சீட்ஸு. ஓகே, கொத்தமல்லி விதை, அடுத்து மிளகு, ஏலக்காய், சுக்கு. இதோட அளவு கூட நான் சொல்லிடுறேன். கோரியாண்டர் சீட்ஸோட அளவு பார்த்திங்க அப்படின்னா ஒரு 50 கிராம்லேருந்து 100 கிராம் எடுத்துக்கிட்டான். ஒரு 20 எண்ணெய் ஏலக்காய், ஒரு 40 எண்ணெய் மிளகு, ஒரு விரல் அளவுக்கு சுக்கு. ஓகேங்களா, இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வறுத்து பொடி பண்ணிக்க போகிறோம். அதுக்கப்புறமா இது ட்ரை இன்க்ரீடியன்ஸ். ஓகே, அடுத்து க்ரீன் இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் பாருங்கள். இது எங்கள் வீட்டில் இருக்கிறதுனால நான் எல்லாமே யூஸ் பண்ணுறேன். இது இல்லைன்னா கூட பரவாயில்ல. க்ரீன் இன்க்ரீடியன்ஸு உங்களுக்கு எதெல்லாம் ஈஸியாக கிடைக்குமோ அதெல்லாம் கட்டாமல் யூஸ் பண்ணுங்கள். முதல்ல வெத்தலை, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். வெத்தலை எல்லாருக்கும் தெரியும், ஈஸியாக கிடைக்கவும் கூட. ஓகேங்களா, அதுக்கப்புறமா நான் லெமன் கிராஸ் எடுத்திருக்கேன். லெமன் கிராஸ் இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா பரவாயில்ல. துளசியும் கட்டாயமாக கிடைக்கும், துளசி எடுத்துக்கோங்க. ஓமவல்லி இலை, இது இருந்தாலும் பரவாயில்ல, இல்லைனாலும் பரவாயில்ல. ஓகேங்களா, இது மஞ்சளோட இலை எங்கள் வீட்டில் இருக்குது. உங்கள்கிட்ட இருந்துன்னா யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா பரவாயில்ல. ஓகே, இதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா குர்குமின் யூஸ் பண்ணிக்கலாம். குர்குமின் இல்லைன்னா மஞ்சள் பொடி யூஸ் பண்ணிக்கலாம். 2 எண்ணம் நெல்லிக்காவும் லெமனும் ரொம்ப கம்பல்சரி. இது ரெண்டும் வாங்கிக்கவே செய்யணும் கட்டாயமாக. ஓகேவா, இதெல்லாம் தான் இன்க்ரீடியன்ஸ். இதை வச்சு நம்ம எப்படி கஷாயம் போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது நம்ம அடுப்பில் ஒரு கடாயை வச்சுருக்கோம். இதில் நம்ம வச்சுருந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே போட்டுக்கலாம். போட்டுட்டு சுக்கு இருக்கு இல்லையா, சுக்கை மட்டும் லைட்டாக என்ன பண்ணுங்கள், பொடிச்சுன்னு சொல்கிறதோட ஒரு தடவை குத்தி போடுங்க. பாருங்கள், சுக்கு அந்த மாதிரி ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். ஓகே, சுக்குனா நத்திங் பட் ட்ரை ஜிஞ்சர். இதை போட்டு இது லைட்டாக வறுத்து பொடி பண்ண போகிறோம். ஓகே, போதும், நான் வறுத்துட்டேன். நீங்கள் ரொம்ப கருகிற அளவுக்குலாம் வறுக்க வேண்டாம், மைல்டாக வறுத்துக்கிட்டால் போதும். ஓகே, இப்போது வறுத்து இது ரெடி ஆயிடுச்சு. இது என்ன பண்ணுவோன்னா லைட்டாக ஆறுன பிறகு வச்சு என்ன பண்ணிடுவோம், கிரைண்ட் பண்ணிடுவோம். ஓகே, இப்போது வறுத்துருக்கிற இன்க்ரீடியன்ஸ் ஆறுறதுக்கு முன்னாடி, அதாவது கூலாகிறதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா பாருங்கள், நெல்லிக்காய் வெட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த லீவ்ஸ் எல்லாம் கழுவிட்டு அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா லெமன் இருக்கு இல்லையா, லெமனை நல்லா கழுவிட்டு அதை பிழிஞ்சி அந்த தோலை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். சாறை தனியாக ஒரு டம்ளரில் வச்சுருக்கேன். ஓகேவா, இப்போது அந்த இன்க்ரீடியன்ட் ஆறுறதுக்குள்ளேயும் நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போது இன்க்ரீடியன்ஸை அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓகே, எல்லாருக்கும் தெரியும் லெமன் அண்ட் ஆம்லா, தட் இஸ் ஃபார் சிட்ரஸ். சிட்ரஸ் சளிக்கும் காய்ச்சலுக்கும் ரொம்ப நல்லது. ஸோ கட்டாயமாக சளி பிடிச்சிருக்க நேரத்தில் யூஸ் பண்ணணும். ஓகே, ஒருவேளை யாருக்காச்சும் ஆம்லாவோ லெமனோ அலர்ஜி இருந்தால் அவாய்ட் பண்ணிடுங்க. இப்போது பவுடர் ரெடி ஆயிடுச்சு. ஓகேங்களா, இதில் நான் வேறு எந்த மெடிக்கல் ஹெர்ப்ஸ் எதுவுமே யூஸ் பண்ணலை. உங்களுக்கு தெரியும், ஏலக்காய், தனியா, மிளகு, சுக்கு, இது எல்லாமே உணவுப் பொருட்கள் தான். ஓகேங்களா, நீங்கள் அதிமதுரம், சித்திரத்தை இந்த மாதிரி ஹெர்பல் கடையில், நாட்டு மருந்து கடையில் இருக்கிற ஐட்டம் எதுவுமே இல்லாமல் தான் நம்ம கஷாயம் போடுறோம். இது சிம்பிள் கஷாயம், பட் வெரி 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 எஃபெக்டிவ். பாருங்கள், இப்போ இந்த பவுடரில் இருந்து ஒரு ஆளுக்கு அப்படின்னா இந்த அளவு போட்டால் போதும். 2 பேருக்கு அப்படின்னா முழு ஸ்பூன் போடுங்க. நான் 4 பேருக்கு போட போகிறதுனால 2 ஸ்பூன் போடுறேன். ஓகேவா, இப்போது இது போட்டாச்சு.
இதுக்கப்புறமா இந்த இன்க்ரீடியன்ஸ் இருக்கு இல்லையா, இது எல்லாமே போட்டுடலாம். அதாவது ஒரு ஆளுக்கு 1 டம்ளர் கஷாயம் வேணும் அப்படின்னா 1.5 டம்ளர் தண்ணி வைங்க. அப்போது 4 பேருக்கு 6 டம்ளர் தண்ணி. நல்லா கஷாயம் கொதித்து வரணும் இல்லையா, அதுக்காக நான் இப்போ மஞ்சள் இலையும் போட்டிருக்கேன். அதோடு சேர்த்து இந்த குர்குமின் இருக்குது, குர்குமின் வந்து மஞ்சளோட எக்ஸ்ட்ராக்ட், அதையும் ஆட் பண்ணிக்க போகிறேன். இது மஞ்சளோட எக்ஸ்ட்ராக்டு ஒரு 4 ட்ராப் விட்டுறலாம். ஓகே, இது நல்லா கஷாயம் கொதித்து வரட்டும். வந்ததுக்கப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு லெமன் அதோடு மிக்ஸ் பண்ணணும். ஓகே, இப்போது முதல்ல ரெடி ஆகட்டும். இந்த கஷாயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சர்க்கரை இல்லாமல் குடிக்கிறது, அதாவது எந்த விதமான ஸ்வீட்டும் சேர்க்காமல் குடித்தா ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இல்லை என்னால் முடியலை அப்படின்னா நாட்டு சர்க்கரை இல்லைன்னா தேன் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, கொதிக்கட்டும், வெயிட் பண்ணுவோம். பாருங்கள், கஷாயம் நல்லா கொதிச்சிருச்சு. இந்த எசன்ஸ் எல்லாம் உள்ளே இறங்கிருச்சு, உங்களுக்கே தெரியுதுல்ல பார்த்தா. இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு, ஓகே, சூடாக இருக்கு இல்லையா, இப்போ அந்த லெமன் சாறு எடுத்து வச்சோம்ல அதை அப்படியே ஆட் பண்ணிடுறோம். டன். இப்போது கஷாயம் முடிஞ்சது. இதை என்ன பண்ணலாம், வடிகட்டி அப்படியே குடிக்க வேண்டியதான். பாருங்கள், கஷாயம் ட்ரைன் பண்ணியாச்சு. இப்போது எல்லோரும் 150 ml அளவுக்கு குடிக்கலாம். 150 mlலேருந்து 200 ml வரைக்கும் கஷாயம் குடிக்கலாம். எத்தனை நாள் குடிக்கலாம் அப்படின்னா, ஒரு நாளைக்கு 2 வேளை இல்லை 3 வேளையா, சனியோட தாக்கத்தை பொறுத்து 2 வேளையிலேருந்து 3 வேளை. ஓகேங்களா, 3 வேளை 3 நாள் தான் குடிக்கணும், அதுக்கு மேலே குடிக்கக்கூடாது. ஓகேங்களா, விருந்தும் மருந்தும் 3 நாள்னு சொல்லியிருக்காங்க, அதனால் மருந்தும் 3 நாள் தான். ஸோ டேக் 3 days. அதுலேயே வந்து உங்களோட சளி காய்ச்சல் எல்லாமே சரியாயிரும். வெரி குட், பெஸ்ட் எஃபெக்டிவ் கஷாயம் இது. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.